ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ரியாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு தாங்க. ஒரு கப் இட்லி மாவு வச்சு 10 நிமிஷத்தில் எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் அளவுக்கு கடல மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கடல மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது 3 குழல் இருக்கிற முறுக்கச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் முறுக்கு குழலில் நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு அதில் நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு முறுக்கு நம்ம இதே மாதிரி ஜல்லி கரண்டியில் புழிஞ்சிக்கலாம். இன்னொரு முறுக்கையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாம். மறுபடியும் ஜல்லி கரண்டி வச்சு முறுக்கு புழிஞ்சிக்கலாம். இதை நம்ம சூடான எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். மறுபடியும் ஜல்லி கரண்டியில் இன்னொரு முறுக்கு புழிஞ்சிக்கலாம். இன்னொரு முறுக்கையும் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா செவந்ததும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு சாப்பிடலாம். தீபாவளி பலகாரமாகவும் இது 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த ஸ்டெப்பை நீங்கள் லைன் பை லைன் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் உங்களுக்கு சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் சேனல்.